வணக்கம். நீலம் நாவல் பகுதி 4 சுழலாழி. ஆறு கடந்து செல்லும் ஆனிரை குழம்புகளின் ஒளி போல தயிர்கலங்களை மத்துகள் கடையும் ஒளியெழுந்த புறவாயில் திண்ணையில் ஆய்ச்சியர் கூடி அமர்ந்து கள்ளக்குரலில் கதை பேசி சிரித்து கொண்டிருக்கும் நடுமதிய நேரம். சரடு தாழ்த்தி மத்தை நிறுத்திய ஆயரிளம் பெண் ஒருத்தி, "அக்கையீர், இது கேளிர். நான் கண்ட கொடுங்கனவு. புள்ளும் இளங்காற்றும் பேய்முகம் கொண்டது. வானும் முகில் குவையும் நஞ்சு சொரிந்தது. பைதல் இளவாயில் நாகம் படம் விரித்து நாவெனச் சீறியது. அன்னை விழியில் அனலெழுந்து கனன்றது. கருவறை பீடத்தில் கன்றின் தலைவட்டி வைக்கப்பட்டிருந்தது" என்றாள். மன்றமர்ந்து மந்தனம் பேசி மகிழ்ந்திருந்த ஆய்ச்சியர் கூட்டம் இதழ் மலைத்து மொழி நிலைத்து அமைந்தது. "என்னடி இது மாயம்? எங்கு நிகழ்ந்தது இது?" என்றாள் மூதாய்ச்சி ஒருத்தி. "நெய் விழுந்த நெருப்பை போல் கொடிகளாயிரம் கொழுந்துவிடும் மாமதுரை நகரை நான் கண்டேன். அங்கே உப்பரிகையில் தம்பியரும் தளபதியரும் சூழ வந்து நின்றார் கம்சர். ஒற்றர் சொன்ன செய்தி கேட்டு திகைத்து பின் கொதித்து வாளேந்தி கிளம்பிய அவரை இரு கைகளையும் பற்றி நிறுத்தினர் தம்பியர். அப்போது வானிலெழுந்த வெண்பறவை ஒன்றை கண்ட அமைச்சன் சுட்டிக்காட்டினான். "உடலற்ற சிறகிணையாக வானில் சுழன்றது அப்பறவை" என்றாள் ஆயரிளம் பெண். வில்லெடுத்து சரம் தொடுத்து அப்பறவையை வீழ்த்த முயன்றனர் தம்பியர். அம்பு தொட்ட அப்பறவை சிதைந்து 1000 சிறகுகளாகி சுழலாகி சேர்ந்து பறந்து மறைந்தது. நிமித்திகரை அழைத்து நாடெங்கும் சென்று அவ்வித்தையை அறிந்து வர கம்சர் ஆணையிட்டார். அமைச்சன் கிருத சோமன் அப்பறவையை ஆளும் மாய மலைவேடன் திருநவரதன் என்பவனை அழைத்து வந்தான். பறவை கால் போல செதிலெழுந்த சிற்றுடலும் நீண்ட வெண்குழலும் கூரழகு போல மூக்கும் கூழாங்கல் விழிகளும் கொண்டிருந்தான் திருநவரதன். "உன் நெறி என்ன? சொல்" என்றார் அரசர். "காற்றை கையாலும் கலையறிந்த வேடன் நான். 3 மாருதர்கள் என் ஆணைக்கு அடிபணிவர்" என்றான் திருநவரதன். "எவ்வண்ணம் கற்றாய் அக்கலையை?" என்று அரசர் கேட்க, "அம்பை தவம் செய்து பறவையை அறிந்தேன். பறவையை தவம் செய்து இறகுகளை அறிந்தேன். இறகுகளை தவம் செய்து பறத்தலை அறிந்தேன். பறத்தலை தவம் செய்து காற்றை அறிந்தேன். காற்றை தவம் செய்து அசைவின்மையை அறிந்து கொண்டேன்" என்றான் திருநவரதன். காற்றென்பது வானத்தின் சமனழிதல். காற்றாகி வந்தது வானத்தின் அசைவிலா மையம். அம்மையச் சுழியில் அமர்ந்தது விழைவு எனும் ஒற்றை பெருஞ்சொல். உள்கத்தில் அமர்ந்த ஞானியரின் உள்ளம் சூழ்ந்து பறந்தேன். இறந்த அன்னையின் முலையுறிஞ்சி ஏங்கும் சிறுமகவு குலம்பாலும் நங்கையர் கனவுக்குள் அணையாத அனலூதி தணலெழுப்பி நகைத்தேன். வேள்விக்குண்டம் அவிதேடி விழித்திருக்கிறது. தசையழிந்து நரம்பழிந்து தலை சரிந்து நாத்தளர்ந்து தென்வழிக்கு திசை கொண்டோர் கண்ணுள்ளே புகுந்து கொண்டேன். பழுங்கில் புழுவென தேனில் ஈயென இறுதி துளியும் இழையும் தேடல். அறிவோர் சொல்லிலும் அறிந்தோர் எழுத்திலும் துறந்தோர் வழியிலும் தூயோர் மெய்யிலும் தொட்டறிந்தேன். தொட்டறியா காற்று குடியிருக்கும் கல்லிடை வெளிகளே கட்டடம் என்று. காற்றில்லா இடம் ஒன்றில்லை. சிறகசையா வானமென்றும் இல்லை. அரசே, இன்றிருந்தேன், இனி இருப்பேன், நன்றிருப்பேன்.
நான் இல்லாது என்றும் இருக்கும் ஏதுமில்லை என்றுணர்ந்தேன். நானே சிறகானேன். நன்று. உன் கலையெங்கு காட்டுக என்று மன்னன் உரைத்தான். கைகளிரண்டும் விரிந்து சிறகாக, கண்களிரண்டில் மணி வெளிச்சம் மின்னி எழ, கழுகு குரல் கொடுத்து அவன் வானில் எழுந்தான். சிறகடித்து பறந்து நகர் மீது சுழன்றான். கண் கூர்ந்து நகரை நோக்கி வானில் நின்றான். அவன் நிழலோடிய தெருக்களில் குழந்தைகள் அஞ்சிக் குரல் எழுப்பின. ஆனிரைகள் ஓலமிட்டு உடல் நடுங்கின. இல்லம் ஒளிர்ந்த சுடர்களெல்லாம் துடித்தாடி அணைந்தன. இறைகண்ட பருந்தை போல் அவன் மண்ணில் விழுந்து வழிதுளாவி மேலெழுந்து வந்தான். தான் கூர் உகிர் நீட்டி கவ்வி எடுத்த இறைகளை கொண்டு வந்து அரசன் முன் குவித்தான். அக்கையீர், தோழியரே, அத்தனையும் விழிச்சிறு பந்துகள் என்று கண்டேன். இமைச்சிறகுகள் துடிக்க பரந்தழ தவிக்கும் கருநீலச் சிறு பறவைகள். கருமணிகள் உழன்றலைய துடிதுடிக்கும் இதயங்கள். திகைப்பாக, தவிப்பாக, துயராக, தனிமையாக விழித்தமைந்த பார்வைகள். இமைகளை பிய்த்தெடுத்து குவித்து வைத்து திருநவிரதன் சொன்னான், பறக்கும் சிறகிருக்க ஒருபோதும் கொம்பில் அமைவதில்லை, கூண்டில் நிலைப்பதில்லை இப்பறவைகள். இச்சிறகுகளை நான் அறிவேன். இவை தேடும் காற்று வெளியிடை இவற்றை விடுப்பேன். இமையிரண்டை இணைத்து பறவையாக்கி அவன் வானில் விட்டான். தோழி, விழியின்மை என்பது ஒரு பார்வையாவதைக் கண்டேன். சிறகின்மை என்பது ஒளியின்மையாவதைக் கண்டேன். நன்றிது செய்க. இந்நிலத்தில் நீ ஆற்றும் பணி ஒன்று உள்ளது என்று சொல்லி அரசன் அவனை ஏவுவதைக் கண்டேன். அச்சம் கொண்டு என் ஆடையற்ற நெஞ்சை கைகளால் அள்ளி போர்த்தி கொண்டேன். என் கனவுகளின் சுவர்ச்சித்திரங்களை எல்லாம் பதறும் கைகளால் விரைந்து விரைந்து அழித்தேன். நான் மறந்து கைவிட்ட சொற்களையெல்லாம் தேடி தேடி சேர்த்து எரித்தேன். எதுவும் எஞ்சாமல் என் அகத்தை ஆக்கி வான் நோக்கி அமர்ந்திருந்தேன். அவன் நிழல் என்னை கடந்து செல்வதை கண்டபோது கண்களை மூடிக்கொண்டு காத்திருந்தேன். என் தலையை கவ்விய குளிர்ந்த உகிர்களை உணர்ந்தேன். பின் என் கண்களை கவ்விக்கொண்டு செல்லும் சிறகுகளை அறிந்தேன். அக்கண்களிலிருந்து நான் காணாத காட்சிகளிலான என் அகம். புழுதியும் சருகும் பறக்கும் சுழல் காற்றாக அவன் ஆயர்பாடி ஒன்றின் மேல் இறங்குவதைக் கண்டேன். கரிய இமைச்சிறகுகள் சுழன்றிறங்கின. விழிமணிகள் ஒளியுடன் பெய்தன. சிறகுகள் சுழன்ற காட்டில் சொல் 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 என்று ஒளியமைந்திருந்தது. சொல்லாமல் அறியாமல் சுடரும் ஒன்றின் மீது பெய்து பெய்து சூழ்ந்தது சுழல் காற்று. காற்று அள்ளிய கண்கள் சூழ்ந்து ஒரு கண்ணாயின. கண் சுழியில் அமைந்திருந்தது அச்சொல். அழியாச்சொல், அறியாச்சொல், அறியாமையில் அமர்ந்த சொல். அதுவே ஆம் என இவ்வுலகை ஆக்கிய சொல். எனக்கே எனக்கென்று எப்போதும் ஒலிக்கும் வேதம். எல்லா கருவறையையும் நிறைத்தமர்ந்த தெய்வம். எரிந்தமரா நெருப்பு. எழுவதையே அசைவாக கொண்ட எரி. உண்டவித்து மானுடரை மாளாச் சிதையாக்கி நின்றரிக்கும் மூலம். மூலாதாரம். முதல் நின்ற மலர்மொக்கு. மொக்கில் எழுந்த முதல் காற்று. உயிர் பெறும் புயல். நாவாயிரம் எழுந்து நக்கி நக்கி காற்றை உண்ட நாக்கு மரம் ஒன்றை அங்கே கண்டேன். ஈரக் கொழுந்து மூச்செழுந்து சுவையறிந்த சீரிய செடிகளைக் கண்டேன்.
தழுவ நீண்டு வெளிதுளாவும் தளிர்கொடிகள், மொக்க விழுந்து மொட்டு காட்டும் மலர்குழிகள், சீறி எழும் நாகங்களின் சீரா மணிவழிகளைக் கண்டேன். அவையமைந்த புற்றுகள் வாய் திறந்து சொல்லற்று விரிய கண்டேன். மண்மழை பொழியும் ஒலியில் சருகு புயல் படியும் குரலில் ஊழியின் ஒரு சொல் கேட்டேன். ஒரு சொல்லாகி நின்ற இப்புவியின் பொருளை அறிந்தேன். அக்கையீர் அக்கணம் வானில் நானோர் வாய் திறந்த பேயுருவாய் விழி திறந்து கால் திறந்து கீழ் நோக்கி நின்றிருந்தேன். நான் என்றொரு பெரும் பசியை நாற்றிசையும் எழுந்தாலும் நிறையாத நாழி சிறுகிணற்றை நான் கண்டுகொண்டேன். சிரித்து வான் சுட்டி பைதல் சிறுமொழியில் அறியா சொல்லொன்று அருளி கையூன்றி மண் தவிழ்ந்து ஆயர்பாடியின் சுற்றில் விரிய திறந்து முற்றத்தை அடைந்த கருமணி வண்ணனை கண்டு இடிபோல உருமி இரு கை விரித்து பறந்திறங்கினேன். என் உடல் திறந்து வாயாகி அவனை கவ்வி உண்டு உடலாக்க விழைந்தேன். கண்ணங்கரிய காலப் பெருந்துளி, நீலம் ஒளிரும் நிலையிருள் குழவி, அவனை சூழ்ந்து பறந்த 1000 கோடி மணல் துளிகளில் ஒன்றானேன். அவனை அள்ளி கைகளில் எடுத்து வானோக்கி எழுந்தோம். அள்ளி உண்ண வாய் விரித்து எங்கள் அகம் திறந்து எழுந்து வந்தான் திருணவிரதன். அவன் சுற்றிய பொன்னுடைகள் கிழிந்தன. அவன் மணியாரம் உதிர்ந்து மழையாகியது. கால் தலையை, கைவளையை, செவிக்குழையை, செவ்வாரத்தை, கிண்கிணியை, நுதல் மணியை உடைத்தெறிந்தோம். மெய்யுடலை, மணிவண்ண மெல்லுடலை 1000 கையிலேந்தி வான்வழியில் சுழன்றோம். எஞ்சுவது ஒன்று, அதோ நீல பீலி கொண்ட குஞ்சி என்றனர் தழல் கொன்று சுழன்ற என்னை போன்ற எண்ணிறந்தோர். 1000 வெறிக்கைகள் அவனை குழலணிந்த நீல பீலி நோக்கி நின்றன. அவன் குழலணிந்த நீல பீலியை நோக்கி நின்றன. தழலை தீண்டிய நெய் விழுதன உருகிச் சொட்டி அழிந்தன. நீலச் சுடரென எரிந்தது, நீல விழியென நகைத்தது, நீல மலரென ஒளிர்ந்தது. பெருஞ்சினம் கொண்டு பேயென குரைத்து திருணவிரதன் எழுந்து வந்து அதை சூழ்ந்தான். உகிரெழுந்த கைகளால் அதை அள்ளப்போனான். வெம்மை தாழாது அலறி சிறகறிந்து வீழ்ந்து சென்றான். மீண்டும் எழுந்து வந்து அதை கவ்வி இதழ் எறிந்தான். எரிமலர் சூடிய குளிர் மலர் என எங்கள் மண் சுழிக்குள் கிடந்தான். ஆயர்குலச்சிரவன் மாயமிதென்ன என்று அலறி சுழன்றலையும் திருணவிரதனை பார்த்தேன். அவன் விழிகளுக்கு மேல் எழுந்த இமைகள் சிறகடித்து விலகக் கண்டேன். பெண்டிரே, தோழியரே, நான் கண்ட காட்சியை எவ்வண்ணம் இங்குரைப்பேன். 16,000 பெண்களின் உடலென்னும் அலைவெளியாக காளிந்தி ஓடுவதைக் கண்டேன். அதில் காமம் கனிந்த கரிய உடல் நீந்தி திளைப்பதைக் கண்டேன். மதமூறும் மத்தகங்கள், கள்வழியும் கருமலர்கள், கண்ணீர் கனிந்த கருவடிகள், சந்தன கொடுஞ்சேற்றில் கழிவறை கொண்டு குளித்தாடிய இளங்களிறு. உடலாகி எழுந்தது நாகப்படம், உடலென்னும் படமாகி எழுந்தது நாகநஞ்சு. நடமாடி சொடுக்கி பதிந்தது நச்சுப்பல், வீங்கி கணத்தாடி எழுந்தது செடுங்குருதி செங்கனி. கைநகங்கள் சீறி கடும் நஞ்சு கொள்ளும் காமப் பெருவேளை. வேட்கை கொண்டழும் வெங்கை குருளையின் குருதி செவ்வாய். பாலருந்தி துளி ஒதுக்கிய இதழ் குவியம். செம்மலரில் அமர்ந்த சிறு செவ்வண்டின் துடிப்பு. அங்கு சிவந்து கனிந்து எழுந்தது தலைகீழ் கருநெருப்பு. புல்லுகிர் கவ்விய பெருந்துமிழ். காண குழிமுயலின் மூக்கின் துடிப்பு.
அதன் கால் நகங்கள் அள்ளும் செம்புள்ளின் தயக்கம். துள்ளி கரைவிழுந்த நீலச் சிறுமீன், வெண்மலர் மீதமர்ந்த கருவண்டு, புகைச்சுருளவிழ்ந்த வேள்விக் குண்டம், கள்மலர்ந்து சொட்டும் கருக்கிளம் பாலை, கருவிழியின் நிலையழிதல், செவ்வுதடில் சுருண்டடிந்த சொல், மந்திரம் என ஒலிக்கும் மூச்சு, மூச்செழுந்து அசையும் துகில் மென்மை, இவ்வுலகாலும் இதழ் மென்மை, வெண் தழல் கொடி பறக்க துடித்தாடும் பொற்கம்பம், தலையெழுந்த பெருந்தனிமை, சூழ்ந்து வெம்மையென பெருந்தனிமை, சொல்லழிந்த பெருந்தனிமை, ஊழி சொல்லெழுந்த பெருந்தனிமை, மண்ணழிந்த பெருந்தனிமை, காற்று வெளித்தாடும் பெருந்தனிமை, காற்றான பெருந்தனிமை, காற்றில் கரைந்தாடும் ஒரு மந்திரம், ஊற்று தசைவிழுதின் விம்மனம், எஞ்சும் வெறுமை, திசை நிறைத்த துருணவிரதன் சிறகற்று பேரொளியுடன் மண்ணில் விழுவதைக் கண்டேன். அவன் உடல்பட்ட மண் கொடிந்து உள்வாங்கி அமையும் ஒளி கேட்டேன். அவன் மீது அவன் கவர்ந்த விழிமணிகள் இமைதல் உதிர்ந்து மூடக் கண்டேன். அவன் மேல் அந்த நீல பீலி நிறை சிறகுகளாக விரிந்து குடைபிடிக்க பஞ்சு சூடிய விதைமணி போல் அவன் பரந்திறங்க கண்டேன். கருநிற விழியொளியன், விழிநிற கரியொளியன், ஆயரிளம் குளமைந்தன், அழியா அச்சொல்லே உதடாக, அச்சொல்லே விழியாக, அச்சொல்லே விரல்மொழியாக அமைந்தங்கு அவன் மேலமர்ந்திருந்தான். எத்தனை கடல்கள், எத்தனை அலை நிகழ்வுகள், ஆழத்து அசைவின்மைகள், சேற்று பரப்பில் படிந்த நினைவுகள், பாசி மூடிய பழமைகள், எழுந்தமைந்து தவிக்கும் நிலையன்மைகளுக்குள் எழுந்த பெருவழியின் பறக்கும் புள்ளினங்கள், கோடி முட்டை வெம்மை கொண்டு புழுவாகி புல்லாகி எழுந்து அவற்றுக்கு உணவூட்டும் அவையறியா ஆழம், ஆழத்து நீலம், நீலத்தின் ஆழம், நிலையழியா நீர்மைக்குள் ஒளியெழும் வண்ணம், முகிழா முற்றா பெருங்காமம் முழுமை கொண்டு ஊழ்கப் பெருமோனம் ஆனதென்ன, மோகப் பேரலைகளை உறைந்து பெருமலைகள் என்றான ஆடலென்ன, இங்கு வந்தமர்ந்து தானுணராது தன்னை அறிவிக்கும் திசையின்மை, சொல்லின்மை, பொருளின்மை என்னும் எல்லையின்மைதான் என்ன, கைவிரித்து கண்விரித்து குரல் கணத்து ஆயருள மகள் சொன்னாள், பிரேமையெனும் பீலி சூடியவன் அச்சிறுமைந்தன் என்றறிந்தேன் தோழி. அந்நீல பீலியின் ஓரிதழை அசைக்கும் மோகப் பெரும்புயல் ஏதும் இல்லை இப்புவியில் என்று கண்டேன். அதன் வரிமணி பீலி வழி நோக்கி நகைத்து நிற்க அதை சுற்றி சுழன்று அயர்ந்து அமைந்தன சுழல் பெரும் காற்றுகள், கனலறியும் காற்றுகள், தழலாடி திளைக்கும் மாருதர்கள், வெற்றிடமெங்கும் நிறையும் விண்மைந்தர்கள், காற்றை எடுத்து தன் பீழிச் சுருளுக்குள் அமைத்து கண்மூடி கைமார்பில் சேர்த்து கிடந்தது ஆயர் சிறுகுழவி. இங்கென் சிற்றிலில் விழித்து கொண்டேன். அலறி ஓடி வந்து மைந்தனை அள்ளி எடுத்து ஆடையால் மண் துடைக்கும் அன்னை ஒருத்தியை கண்டேன். அவளைச் சூழ்ந்து அழுகை குரல் கொடுத்து கைப்பதைக்க குரல் பதற நின்றிருக்கும் ஆய்ச்சியர் பெருங்குழுவை கண்டேன். அவன் விழிமலர்ந்து மென்னகை ஒளிர்ந்து அம்மா என்றழைத்து சிறு கைகள் விரித்து அவன் நெஞ்சுக்கு தாவி ஏறிச் சென்றான். அன்னை கைகள் அவனை தொடவில்லை, அன்னை நெஞ்சு அவனை அறியவில்லை. அவள் மூச்சிலாடும் முதற் பெரும் காற்று அறிந்திருந்தது. அக்காற்று தீண்டி கண் விழித்த கனல் அறிந்திருந்தது.
ஒரு கணம் கை நழுவ அன்னை திகைத்தாள். உடனே கிருஷ்ணா என்றழைத்து நெஞ்சோடு இறுக்கி அக்கணல் மேல் ஆற்றுப் பெருக்கொன்றை அணையவிழ்த்து விட்டாள். ஆயர் மகள் சொல்லி அமைந்தாள். காற்றறியும் கனலை, கனலாகி நின்ற ஒளியை, ஒளியாகி வந்த இருளை, இருளின் சுழியை, சுழியின் எழிலை அங்கு கண்டேன். கனவழிந்து நினைவடைந்தேன். கண்ணா, கரியவனே என்றொரு புல் ஏங்கும் சொல் கேட்டேன். நான் அறிந்த கனவுக்கு என்ன பொருள் என்றறியேன் என்றாள். மூதாய்ச்சி ஒருத்தி, எக்கணமும் எவருக்கும் உரியதல்ல பெண்ணே, கழிந்த மலை பிறந்த கருநீல அலைப்பெருக்காய் நம் ஊர் நுழையும் காளிந்தி அது. நாம் அதை அள்ளி குடித்து ஆடை நனைத்து நீராடி மீழ்கிறோம். நம்மை அள்ளி நம்மை அறியாமல் நம் துறை கடந்து தன் திசை தேர்ந்து தனித்துச் செல்லும் முடிவிலேயே அவள் என்றாள். காளிந்தியை போற்றுவோம், தன் புனல் பெருக்கை போற்றுவோம், மழை வெள்ளத்தை, குளிரமைதியை, கோடை வெம்மையை, கோடி துளிகளில் ஒளிரும் ஒளிகளை வணங்குவோம் என்றனர் ஆயர் மகளிர். பகுதி 4 சுழலாழி நிறைவடைந்தது. நன்றி.